හායි අපි අද ඇවිල්ලා ඉන්නේ තලංගම ලේක් එකට වයිල්ඩ් ලයිෆ් ෆොටෝස් ගන්න තමයි අද ආවේ අපි. நாங்கள் இன்றைக்கி வந்திருக்க வந்து தலங்கம வெட்லேண்ட்னு சொல்கிற தலங்கம பார்த்துட்டு வந்தோட நோக்கம் வந்து இங்கே இருக்கிற பறவைகளை பற்றின புகைப்படங்களை எடுக்கிறதுக்கு. කොළඹ ප්‍රදේශයේ කුරුල්ලන්ගේ ෆොටෝස් ගන්න තියෙන හොඳම තැනක් තමයි තලංගම ලේක් එක. கொழும்பு பிரதேசத்தில் இருக்கிற பறவைகளை படம் பிடிக்கக்கூடிய இருக்கிற சிறப்பான இடங்களில் முதன்மை வைக்கிற இடம் தான் இந்த தலங்கம லேக். තලංගම වැව පිහිටා ඇත්තේ කඩුවෙල ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාශයේ. කොළඹ පාරේ කොට්ටාවේ සිට තලවතුගොඩ සහ බත්තරමුල්ල ඔස්සේ බොරැල්ලට වැටෙන 174 බස් මාර්ගයේ තමයි තලංගම වැව පිහිටලා තියෙන්නේ. கடுவல பிரதேச சபையில் அமைஞ்சிருக்கிற இந்த தலங்கம வாவி கொழும்பு பாதையில் தலவத்துக்கூட பத்திரமுள்ள புரள போகிற பஸ் ரூட்டான 174 பஸ் பாதையில் தான் இந்த தலங்கம வாவி அமைந்திருக்குது. මුලින් මෙහි අක්කර 44ක ප්‍රමාණයක් තිබිලා තියෙනවා. 1990 දශකයේ මුල් භාගයේදී එය ප්‍රතිසංස්කරණය කරලා දැනට වැවට ඉතිරිව ඇත්තේ අක්කර 37ක පමණ ප්‍රමාණයක කොටසක්. முதலில் 44 ஏக்கர் நிலப்பரப்பை கொண்டிருந்த இந்த வாவி 90களில் ஏற்பட்ட சீர்திருத்தங்கள் காரணமாக இப்போது 34 ஏக்கருக்கு சுருக்கப்பட்டுள்ளது. පක්ෂීන් 100කට අධික ප්‍රමාණයක්, ක්ෂීරපායින් වර්ග 15ක්, උරග විශේෂ 20ක්, උභයජීවීන් 10ක්, කෘමි සතුන් වර්ග 100කට අධික ප්‍රමාණයක්, මිරිදිය මත්ස්‍ය විශේෂ 15ක්, ශාක වර්ග 150ක්, සමනළුන් වර්ග 40කට වැඩි ප්‍රමාණයක් සහ බත්කූරු වර්ග 30කට වැඩි ප්‍රමාණයක් මෙහිදී දැක ගන්නට පුළුවන්. 100க்கும் அதிகமான பறவை இனங்கள், 15க்கும் அதிகமான பாலூட்டிகள், 20 ஊர்வன, 10 வகையான ஈருடகவாளிகள், 100க்கும் அதிகமான பூச்சிகள், 15 வகையான மீனினங்கள், 150க்கும் அதிகமான தாவர வகைகள், 40க்கும் அதிகமான வண்ணாத்தி பூச்சிகள் மற்றும் 30க்கு அதிகமான தும்பி இனங்கள் கொண்ட மிக பெரும் உயிர் பல்வகைமையை கொண்ட பிரதேசம் இந்த தலங்கம வாவி. අපි පළවෙනියටම දැක්කේ රෑනගිරවා. நாங்கள் முதலில் பார்த்த பறவை பச்சைக்கிளி. මේ ඉන්නේ දම්මැදි කිතලා. அடுத்ததாக இருப்பது நீலத்தாளை கோழி. ඔබ දැන් මේ දකින්නේ පොදු ගැලිනවා. தாளை கோழி. පුංචි ගෙමිතුරුවා. சின்ன மூக்குளிப்பான். හීන් තඹසේරුවා. சிறிய சீழ்கை சிறவி. මයිනා. மைனா. දෙමලිච්චා. மஞ்சள் அலகு சிலம்பன். කොණ්ඩයා. சின்னான். පිළිහුඩුවා. மீன் கொத்தி. ලයසුදු කොරවක්කා. வெண்மார்பு காணாங்கோழி. කරවැල් කොකා. செந்நீல கொக்கு. සැවුල් දියසෑනා. நீளவால் இலைக்கோழி. දියකාවා. நீர்க்காகம். කහකුරුල්ලා. கருந்தலை மாங்குயில். රත් යටිමල් කිරලා. சிவப்பு மூக்கு ஆட்காட்டி. අපි මේ විදිහට කුරුල්ලන්ව ඡායාරූපගත කරමින් සිටින අතරතුරේ අපි දැක්කා තවත් යාළුවෙක්. ඒ තමයි ශ්‍රී ලංකා කළුවඳුරා. මෙයා ලංකාවට ආවේනික ක්ෂීරපායි සත්වයෙක්. நாங்கள் இவ்வாறு பறவைகளை புகைப்படம் எடுத்து கொண்டிருக்கும் போது எதிர்பாராத விதமாக சந்தித்த ஒரு விலங்கினம்தான் இலங்கை ஊதா நிற மந்தி. இவை இலங்கைக்கு உரித்தான விலங்கினமாகும். තලංගම වැව 2006 දී පාරිසරික ආරක්ෂිත කලාපයක් ලෙස ප්‍රකාශයට පත් කරලා තියෙනවා. හැබැයි කනගාටුයි කියන්න නීති විරෝධී ඉදිකිරීම් සහ අපද්‍රව්‍ය නිසා මේ වෙනකොට යම් අවදානම් තත්වයක තියෙන්නේ.
தலங்கமவாவி 2006ஆம் ஆண்டு பாதுகாக்கப்பட்ட பிரதேசமாக அறிவிக்கப்பட்டாலும் கவலைக்குரிய விடயம் என்னென்றால் சட்டவிரோதமான கட்டடங்கள் மற்றும் கழிவுப் பொருட்களால் இந்த இடம் இன்னும் ஒரு ஆபத்தான நிலையிலேயே இருக்கின்றது. මුලින්ම වයිල්ඩ්ලයිෆ් ෆොටෝග්‍රැෆි වලට අවතීර්ණය වන ආධුනිකයන්ට ඉතාමත් සුදුසු ස්ථානයක් තමයි මේ තලංගම වැව කියන්නේ. வனவிலங்கு புகைப்படத்துறையில் பிகினர்ஸாக ஆரம்பிப்பவர்களுக்கு இந்த இடம் சிறப்பான ஆரம்பமாகும். අපිට මේ වගේ තැන් කොළඹ අවට දැකිය හැකිවීම වාසනාවක්. ඒ නිසා මේවා ආරක්ෂා කරමු. පක්ෂීන්ටත් අපිටත්. கொழும்புக்கு அருகாமையில் இவ்வாறொரு இடத்தை காண்பது மிகவும் அரிது. ஆகவே இந்த இடத்தை பாதுகாப்போம், எமக்காகவும் விலங்குகளுக்காகவும்.